என் பேர் ஷாஹின்னு. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஃபஸ்ட்டு இங்கே வீசிங் இருந்தது ஃப்ரம் பாஸ்ட் 4 இயர்ஸ்லேருந்து. ஸோ நான் எல்லா டாக்டர் 4 ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். பட் ஒன்றும் கிளியராக இல்லை. நான் 4 வருஷமாக மருந்து சாப்பிட்டு ஒன்றும் ஆகலை. பட் இங்கே ஆர்ஜேஆருக்கு வந்து லாஸ்ட் மந்த்து வந்தேன். லாஸ்ட் மந்த் வந்து அவங்க சொன்னாங்க இந்த 1 வீக் பாருங்கள், அதுக்கப்புறம் சேஞ்சஸ் தெரியும்ன்ட்டு. ஸோ இம்மீடியட்டாக 1 இல்லை 15 டேஸில் எனக்கு எல்லாம் சேஞ்சஸ் தெரிஞ்சுது. ஸோ நெக்ஸ்ட் மந்த் வர சொன்னார். நெக்ஸ்ட்டு சிட்டிங்ஸில் வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் கிளியராக ஆயிடுச்சு. அவங்க சொன்னாங்க செஸ்ட் எல்லாம் இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குன்ட்டு. ஸோ எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.